சார் இந்த 28 டிசம்பர் லைவ் ஒர்க் ஷாப் பத்தி சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா? அதுல வந்து நான் அட்டெண்ட் பண்றதுனால எனக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும்? கண்டிப்பாக மேம். நீங்கள் டே டு டே பேசிஸில் என்னெல்லாம் மிஸ்டேக் பண்ணுறீங்களோ அந்த மிஸ்டேக்கை கரெக்ஷன் பண்ணி அதுலேருந்து வெளியே வந்து உங்களோட இந்த இயர் கோலை முழுசாக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கான கைடன்ஸும் முழு சப்போர்ட்டும் கிடைக்கும். பட் அந்த ஒரே நாள்ல வந்து நான் டெய்லி பேசிஸ்ல அப்ளை பண்றதுக்கான விஷயங்கள் எல்லாமே எப்படி நான் எடுத்துக்க முடியும்? நீங்கள் அதை முழுசாக அட்டன் பண்ணிங்கன்னா அதை எப்படி கம்ப்ளீட் பண்ணுறது முழு விவரம் உங்களுக்கு கண்டிப்பாக கம்ப்ளீட் ஆகும். இப்போ இதை நான் ரெஜிஸ்டர் பண்ணணும்னா நான் என்ன பண்ணணும் சார்? சிம்பிள்மா, என்னோட பயோவில் அதுக்கான லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க.